வணக்கம் வியூவர்ஸ். இந்த வீடியோவில் இந்த குளிர்காலத்தில் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வறட்டு இருமல், சளி, தலைவலி இந்த மாதிரியான பிரச்சனைங்கிறது நிறைய இருக்கும். ஸோ அதிலிருந்து விடுபடுறதுக்கு வீட்லேயே சின்ன ஒரு ரெமெடிங்கிறது பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே உங்களுக்கு ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுங்கிறது வரும். இந்த குளிர்காலத்தில் நிறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா வறட்டு இருமலுங்கிறது அதிகமாக இருக்கும். கூடவே சளியும் தலைவலியுங்கிறது அதிகமாக இருக்கும். இதுக்காக நம்ம ஹாஸ்பிட்டல் போய் மருந்து மாத்திரை வாங்கணுங்கிற அவசியம் இல்லை. வீட்டில் இருக்கிற 2-3 பொருளை வச்சு இதை ஈஸியாக குணப்படுத்தலாம். 1 ஸ்பூன் அளவு சுக்கு பொடிங்கிறது எடுத்துக்கோங்க. அது கூடவே இன்னும் 1 ஸ்பூன் அளவு பார்த்தீங்க அப்படின்னா மிளகுத்தூளும் 1 ஸ்பூனு தேனுங்கிறது சேர்த்துக்கோங்க. இந்த 3த்தையுமே சேர்த்து நல்லா பேஸ்ட்டு மாதிரி குழச்சி ஒரு வாய்ங்கிறது போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா உடனே உங்களுக்கு வறட்டு இருமல் வர்றதுங்கிறது நின்றுடும். சில பேருக்கு நைட்டு ஃபுல்லாக தூக்கம் கூட வராத அளவுக்கு வறட்டு இருமலுங்கிறது இருக்கும். அதுக்கு இது ரொம்பவுமே நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு 2-3 நாள் தொடர்ந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா முழுமையாக உங்களுக்கு குணமடைய இந்த ரெமெடிங்கிறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம தமிழ் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.